நம்ம ரெட் ஐஸு அதுதான் ரெட்டு அப்படின்னு ஒரு பைத்தியக்காரன் சுற்றிக்கிட்டு இருக்கான்ல, அந்த பைத்தியக்காரன் ஒரு விஷயத்த சொன்னான் 4 நாளைக்கு முன்னாடி ஒரு லைவில். அதாவது என்ன சொன்னான்னா, நான் குடிச்சிட்டுலாம் லைவுக்கு வர மாட்டேன், நான் என்னமோக்கு திருந்திட்டேன், நான் என்னமோக்கு வந்து நைட்டில் மட்டும்தான் குடிப்பேன், யாரையும் அசிங்கமாக கேவலமாக லைவில் உட்காந்து பேச மாட்டேன், எனக்கு அக்கா தங்கச்சிலாம் இந்த என்னுடைய லைவில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இங்கே இருக்கிறவங்க எல்லாமே என்னுடைய சகோதரிகள் அப்படின்னு சொல்லி நல்லவன் போல் ஒரு வேஷமிட்டு பேசினான் நம்ம ரெட் ஐஸு. இந்த அளவுக்கு நல்லவனாக மாறிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த நேரத்தில் நேற்று ஒரு லைவில் ரொம்ப மோசமாக கேவலமாக ஒரு பெண்ணை பேசியிருக்கான். அதாவது அந்த வார்த்தைகளை நம்ம எடுத்து பயன்படுத்தி போட முடியாத அளவுக்கு அந்த வார்த்தைகள் கொச்சையாக இருக்குது. அந்த பதிவுகளை நம்ம எடுத்து போட்டோன்னா நம்மளும் ரெட் ஐஸ் மாறிடுவோமோ, ரெட் ஐஸ் இடத்துல நம்மளும் இடம்பெற்றுவோமோ அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காக தான் அது பதிவு செய்யாமல் இருக்கும். அந்த லைவு நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இன்னமும் லைவில் தான் அவருடைய வீடியோ வந்து அவருடைய சேனலில் இருக்குது. பார்க்க வேண்டியவங்க போய் பார்த்துக்குங்க. ஒரு திருடன், ஒரு பொறுக்கி, ஒரு அயோக்கியன், ஒரு கேவலமானவன் ஒருபோதும் திருந்த மாட்டான் அப்படின்றதுக்கு நம்ம ரெட் ஐஸ் தான் ஒரு எடுத்துக்காட்டுது. அதாவது எந்த அளவுக்கு கேவலமாக ஒரு பெண்ணை பேசக்கூடாதோ அந்த அளவுக்கு மிக சாதாரணமாக பேசி வச்சுருக்காரு. வெளிப்படையாக அன்பார்லிமெண்ட்ரி வேர்டு அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அந்த மாதிரி வேர்டுகள்லாம் பயன்படுத்தி பேசியிருக்காரு. சட்டத்துக்கு பயப்படலை, தன்னை பின்படுத்தக்கூடிய பெண்களுக்கு மரியாதை கொடுக்கல, ஒரு சபை நாகரிகம் அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு மதிப்பளிக்கலை, எதையுமே இல்லாமல் போதையை போட்டு பீடியை பற்ற வச்சுக்கிட்டு இவர் வந்து எப்படி பேசியிருக்காருன்றத மக்கள் ஒவ்வொருவரும் பார்த்துக்கிட்டு இவன் ஒருபோதும் திருந்த மாட்டான் அப்படின்றத மக்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். நம்ம என்ன தான் நம்ம ரெட் ஐஸு லைவை போட்டு பேசினாலும் நம்மளுடைய ரெட் ஐஸுடைய ஒரு வார போக்கு ரொம்ப மோசமானதாக இருக்குது. அதாவது 6 மணி நேரம் லைவை போட்டு தூங்கிக்கிட்டு கொரட்டை விடுறதும், மக்களை முட்டாளாக ஆக்கக்கூடிய விஷயங்களை செய்கிறதும், ஒரு லைவுன்றது பேசுகிறது. அது பேசாமல் லைவை போட்டு விட்டு நீ தூங்குறன்னா அப்போ மக்களுக்கான மரியாதையை நீ என்ன கொடுக்குற அப்படின்ற கேள்வி வருதா இல்லையா? அப்போ மக்கள் பார்க்கணும், மக்கள் ஏமாந்து போகணும், மக்களை ஏமாற்றணும், அது மூலிமா வரக்கூடிய வியூஸ்லேருந்து பணத்தை வேட்டையாடணும். இதுதானே உன்னுடைய வேலை. இந்த கேவலமான செயலின் மூலமாக வரக்கூடிய பணத்தை வச்சு தான் வயிறை நிரப்பணுமா, ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்ணுமா? உனக்கு பணம் தேவை, அந்த பணத்தை எப்படியாச்சும் நீ வந்து வேட்டையாடணும்னு நினைக்கிற. அதனால தான் உன்னுடைய அக்கா அப்படின்னு சொல்லக்கூடியவங்க சுசி அவர்களுக்கு கொடுத்தாங்களே அந்த பணத்தை கூட என்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்லி கேட்குற. இப்போ என்னென்னா 6 மணி நேரம் லைவை போட்டு அட்டுழியம் பண்ணுற, அவதூறாக பேசுகிற, அசிங்கமாக பேசுகிற, கேவலமாக பேசுகிற, கேடுகெடுத்தனமாக பேசுகிற, பெண்களை மானபங்கம் பண்ணுற. ஒரு பெண் உன்னுடைய நிறை குறைகளை தப்பாக பேசிட்டாங்க அப்படின்னா வழக்கு கொடு, இல்லையா இந்த மாதிரி பேசாதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு புரிதலுக்கான விளக்கம் கொடு. ரெண்டுமே செய்யாமல் அவங்க குடும்பத்தையும் அவங்களையும் பற்றி பேசுகிறத எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அவங்களுடைய நம்பர் இருந்துச்சுன்னா ஃபோன் அடித்து பேசு, உன்னுடைய தனிப்பட்ட விருப்பம், தனிப்பட்ட தாக்குதல். ஆனால் ஒரு சபை நாகரிகம் தெரியாமல் இந்த அளவுக்கு அசிங்கமாக கேவலமாக நீ உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கனா, இதுவெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்றது உனக்கு தெரியாதா? உனக்கு மூளை இல்லையா? அறிவு இல்லையா? எந்த ஒரு சிந்தனையும் இல்லையா உனக்கு? அப்போ எது செஞ்சாலும் மக்கள் வந்து கேள்வி கேட்க மாட்டாங்க, நம்ம என்ன வேணாலும் செஞ்சுட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறியா? அப்படின்றது தெரியல. உன்னை கேட்காத கேள்விகள் இல்லை, உன்னை பேசாத பேச்சுகள் இல்லை. ஆனால் இருந்தாலும் திருந்தாமல் மீண்டும் மீண்டும் இந்த மாதிரி கேவலமான செயல்களில் நீ ஈடுபடணும் போது நீ மனித பிறவியா அப்படின்ற கேள்வியும் எழுது. எவ்வளோதான் ஒருத்தவங்க நம்மளை தாக்குதல் நடத்தினாலும் அந்த தாக்குதலுக்கு மீண்டும் நம்ம தாக்குதல் நடத்துறது வந்து ஒரு நாகரிக அடிப்படையில் இருக்கணும். ஒரு நாகரிக அடிப்படையில் இல்லை, அவங்க எப்படி பேசுனாங்களோ அதை விட கேவலமாக நீ பேசிக்கிட்டு உட்காந்துருக்க அப்படின்னும் போது அப்போ பேசினவங்களுக்கும் உனக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? அப்போ அவங்க கேவலமானவங்கன்னா அப்போ அதே செயலை நீ செய்கிறனா கேவலமானவன்லே கேடுகட்ட கேவலமானவன்ல நீனு. அப்போ இப்போலாம் உன்னுடைய சகோதரிகள், உன்னை பின்படுத்தக்கூடிய அந்த பெண்கள் கேட்கலையா உன்னுடைய ரெக்கார்டிங்க? அவங்க கேட்டதுக்கெல்லாம் நீ என்ன செய்ய போகிற? மன்னிப்பு கேட்க போறியா? மன்னிப்பு உனக்கு கைவந்த கலை, சாதாரணமாக கேட்டுட்டு போயிட்டே இருப்ப. மன்னிப்பு சாதாரணமாக கேட்டுட்டு போயிட்டு உனக்கு மன்னிப்பை தவிர எதுவுமே தெரியாது என்பது தான் ஒரு உண்மையான ஒரு விஷயம். அந்தளவுக்கு ஒரு கேவலமான கேடுகட்ட செயல்களில் நீ ஈடுபட்டுருக்க. இந்த செயல்கள் ரொம்ப மோசமானது என்பதை மீண்டும் மீண்டும் நான் இங்கே பதிவு செய்கிறேன்.
கண்டிப்பாக இதுக்கான தண்டனைகள் உனக்கு கடுமையாக இருக்கும் அப்படின்றதையும் எதிர்பார்க்குறேன்.